ஜெயா மேம் செடிக்கு மூச்சு விடுது, சீக்கிரம் வாங்க. சார் யார் சார் கூப்பிட்டு இருக்கீங்க? என்ன சார் பாருங்க மேம், செடி ஃபுல்லாவே டஸ்டா இருக்கு மேம். இந்த இன்னொரு பிளான்ட்ஸ்க்குலாம் வந்து மேல டஸ்டே ஃபார்ம் ஆக கூடாது மேம். அப்படி ஃபார்ம் ஆனிச்சுனா போட்டோசிந்தசிஸ் பாதி செடி எல்லாம் வந்து சரியா வளராது மேம். டெய்லி தண்ணி ஊத்திட்டு தான் இருக்கேன், இந்த டஸ்ட் எல்லாம் போக மாட்டேங்குது சார். மேம் இந்த டஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் நான் இன்னொரு பொருள் கொடுத்தேன், அது எங்க மேம்? என்ன சார் பொருள் கொடுத்தீங்க? அரிக்கை லைட் தான் கொடுத்தீங்க என்கிட்ட. மேம் அரிக்கை லைட் இல்ல மேம், அது ஸ்ப்ரேயர் மேம். எங்க மேம் அது? ஐயோ நான் அரிக்கை லைட்னு சொல்லிட்டு நான் தனியா வச்சிட்டேன் சார். மேம் இந்த காலத்துல யாரு மேம் விலை கேத்துறது? சார் இத பார்த்தா அரிக்கை லைட் மாதிரி தானே சார் இருக்கு. மேம் இது ஒரு பிரீமியமான ஸ்ப்ரேயர் மேம். சார் ஆமாங்க மேம், இத வச்சு நீங்க ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா அழுக்கெல்லாம் அடிச்சிட்டு போயிடும் மேம். ஐயா இது தெரியாம நான் அரிக்கை லைட்னு சொல்லி உள்ளார போட்டுட்டேன் சார். இத எப்படி தான் சார் யூஸ் பண்றது? மேம் ஒண்ணு இல்ல மேம், இங்க பாருங்க, இதுல வந்து விரல வந்து இப்படி விட்டுட்டு இந்த கட்டை விரல வச்சு இப்படியா பம்ப் பண்ணீங்கன்னா எப்படி அந்த டஸ்ட் எல்லாம் அடிச்சிட்டு போகுதுன்னு மட்டும் பாருங்க. என்ன சார் இங்க பாருங்க, ஒரு டஸ்ட் கூட இல்லாம எவ்வளவு அழகா க்ளீன் பண்ணிருச்சுன்னு. ஆமா சார், மழை பெஞ்சாக்கா எப்படி க்ளீன் ஆகும் அது மாதிரி இருக்கு சார். அவ்வளவுதான் மேம். இது மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ்ல எல்லாருமே இது மாதிரி டஸ்ட் ஃபார்ம் ஆகும் மேம். அதை இது போல நல்ல ஒரு ப்ரெஷர் ஸ்ப்ரேயரா அழகா எடுத்து அடிச்சு கிளீனா வச்சுக்கிட்டாதான் செடிகளை வந்து நல்லா போட்டோசிந்தசிஸ் பண்ணி, ஏன்னா ரொம்ப கம்மியான சன்லைட் தானே வீட்டுக்குள்ள, அந்த கம்மியான சன்லைட்லயுமே இந்த செடிகளை வந்து நல்லா மூச்சு விட்டு போட்டோசிந்தசிஸ் பண்ணி நல்லா செடி தெளிவா இருக்கணும்னா இது மாதிரி டஸ்ட் ஃப்ரீயா வச்சுக்கணும் மேம். இப்ப சொல்லிட்டீங்கல்ல, இனிமே செடியா எப்படி வச்சிருக்கேன்னு பாருங்க. இந்த அரிக்கை லைட், ஐயோ சாரி சார், இந்த ஸ்ப்ரேயரை கொடுங்க சார். இனிமே நான் பத்திரமா செடியா பாத்துக்குவேன் சார். இனிமே இது என் குழந்தை மாதிரி நான் பத்திரமா பாத்துக்குவேன் சார். நீங்க போங்க சார், கவலைப்படாம போங்க சார். இதுக்கு மூச்சு முட்டுதான் யாரோ கழுத்தை வச்சு நெரிக்கிறாங்களா, என்ன பயமுடுத்துறாரு பாரு. என்ன மேம் எதுவும் கூப்பிட்டீங்களா? இல்ல சார் ஒன்றும் இல்லை சார். ஆஹா சூப்பரா தான் இருக்கு இதுவும். நல்லா ஃப்ரெஷ் ஆயிடுச்சு செடி. சார் சொன்னப்ப இது நல்லா தான் இருக்கு. ஓகே, இனிமேல் அடுத்த செடியா பார்ப்போம்.